நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா விபின் குமார் சேனலில் இங்கே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் செஞ்சீங்கன்னா நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் விபின் குமார். நம்ம இன்றைக்கி என்ன அன்பாக்சிங் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெட்மி பிளேஸ் 3யோட மெம்பரேன் கீபோர்டு தான் அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது ரொம்ப நாளாக எனக்கு முன்னாடி வந்தது, இப்போ தான் நான் வந்து அன்பாக்சிங் பண்ணுறேன். அதான் இந்த பாக்ஸோட இது பார்த்திங்கன்னா தெரியும், டிசைனு MT-01 மாடல். இந்த சைடு பார்த்திங்கன்னா ரெட் கீர் லோகோ கொடுத்துருக்காங்க அண்டு நேம் எழுதியிருக்காங்க. இது வந்து மெம்பரேன் கீபோர்டு, மெம்பரேன் கேமிங் கீபோர்ட் டோர்னமெண்ட் எடிஷன் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 3 கலர்ஸ், அப்புறம் 19 கீஸ், ஆன்டி கோஸ்ட், 1000 ஹெர்ட்ஸ், எம் மீடியானா மல்டிமீடியா, டபுள் இன்ஜெக்ஷன், விண்டோஸ் லாக், இதெல்லாம் என்னன்னு சொல்லிடலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நார்மல் மெம்பரேன் கீபோர்டு தான். இதோட பேக் சைடு பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம் 3 கலர்ஸ், 19 கீ, ரோல் ஓவர்னால் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். நான் வந்துட்டு அதாவது நீங்கள் ஒரு 10 கீ ப்ரெஸ் பண்ணால் கூட அது வந்து ஸ்க்ரீனில் ரெஜிஸ்டர் ஆகும், அதுக்கேற்ற தான் போட்டுருக்காங்க. ஆன்டி கோஸ்டிங்லாம் ஒன்றும் இல்லை. இன்கேஸ் 2 கீ ப்ரெஸ் பண்ணும்போது மேலே வந்துட்டு 3வது கீ வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு இந்த ஆன்டி கோஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டிங் கீ ஆர்கிடெக்சர், அதாவது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஹை லெவலில் இருக்கும். நார்மல் மெம்பரேன் கீபோர்டு மாதிரி இருக்காது, மெக்கானிக்கல் கீபோர்ட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அண்டு இதில் வந்து ஃபங்க்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபங்க்ஷன் பேஜ் அப் வந்து பிரைட்னஸ்ஸு, அண்டு ஃபங்க்ஷன் பேஜ் டவுன் வந்துட்டு பிரைட்னஸ்ஸு டிக்ரீஸு. இது வந்து உங்களுக்கு டே நைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கீபோர்டில் நீங்கள் வந்து பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்டு ஃபங்க்ஷன் அண்டு விண்டோஸ் லாக் ஆகும். அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து கீ வந்துட்டு விண்டோஸ் கீ திடீர்னு இன்கேஸ் தெரியாமல் ப்ரெஸ் பண்ணிச்சுன்னா விண்டோஸ் ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு இந்த ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட இந்த சைடு பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. 104 கீஸ் அண்ட் வோல்டேஜ் கொடுத்துருக்காங்க. சைஸ் வெயிட் பார்த்திங்கன்னா 964 கிராம்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 1 kg கிட்ட வந்துடுது. அண்ட் 10 மில்லியன் ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட நீங்கள் 10 மில்லியன் டைம்ஸ் வந்து இது பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 45 ட்ரிகர் ப்ரெஷர்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நார்மல் கீபோர்டு வந்துட்டு ஃபுல்லாக நீங்கள் அந்த ஸ்பேஸை வந்து ப்ரெஸ் பண்ணால் தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் இதாகும். இதுவும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே ஆகிடும். அண்ட் இதோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் 10 அண்ட் மேக் ரெண்டுத்துக்கும் சப்போர்ட் ஆகுது. ஆன்டி கோஸ்ட் 19 கீஸ் ஆன்டி கோஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் எத்தனை கீ டைப் பண்ணுறீங்க அதில் வந்து எவ்வளோ ரெஜிஸ்டர் ஆகுது அதான் வந்து ஆன்டி கோஸ்ட்டு. இன்கேஸ் வந்துட்டு DNF வந்து சேர்த்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்துட்டு R ரெஜிஸ்டர் ஆச்சுன்னா அது வந்து கோஸ்டிங்னு சொல்லுவாங்க. அந்த R வந்து ரெஜிஸ்டர் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் வந்துட்டு இந்த ஆன்டி கோஸ்ட்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மல்டிமீடியா கீபோர்ட், டபுள் இன்ஜெக்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கீயோட வந்து விஆர் ரெசிஸ்டன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதான் டபுள் இன்ஜெக்ஷன். ஆக்சுவலாக மெட்டலும் அப்புறம் வந்துட்டு பிளாஸ்டிக்கும் வந்துட்டு டபுள் கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எத்தனை வாட் டைப் பண்ணாலும் வந்து கீ டேமேஜ் ஆகாத மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் லாக்னால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் டைப் பண்ணும்போது விண்டோஸ் வந்து வெளியில் வந்துடக்கூடாது. அதனால் நீங்கள் விண்டோஸ் லாக் பண்ணி வச்சிங்கன்னா இன்கேஸ் தெரியாமல் மிஸ் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து விண்டோஸ் கீ ப்ரெஸ் பண்ணால் கூட உங்களுக்கு வந்துட்டு விண்டோஸ் ஓப்பன் ஆகாது. அதான் வந்து விண்டோஸ் லாக். அண்ட் இது வந்து நார்மல் கீபோர்டு, இதுவும் மெம்பரேன் கீபோர்டு தான். இப்போ நான் வாங்கினதும் மெம்பரேன் கீபோர்டு தான். மெம்பரேன்னா ஒன்றும் கிடையாது. மெம்பரேன் கீபோர்டுக்கும் மெக்கானிக்கல் கீபோர்டுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடையாது. மெம்பரேன் கீபோர்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஷீட்டு வந்து சேர்த்துட்டு உள்ள மெம்பரேன் ஷீட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இங்கே ஒரு கீ வந்து ப்ரெஸ் பண்ணும்போது வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆகுது வந்து இந்த மெம்பரேன் ஷீட்டை வச்சு தான். மெக்கானிக்கல் கீபோர்டுனால் அப்படி கிடையாது, உங்களுக்கு வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் ஒரு கீ வந்து டேமேஜ் ப்ராப்ளம் ஆனால் கூட நீங்கள் வந்து அதை மாற்றிக்கலாம். மெம்பரேன் ஷீட் டேமேஜ் ஆச்சுன்னா அது வந்து உங்களுக்கு மாற்றுறது வந்து கஷ்டம். இதுவும் மெம்பரேன் கீபோர்டு தான், ஆனால் மெக்கானிக்கலுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதோட அன்பாக்சிங் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ போய் பார்க்கலாம். இது ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் கைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எனக்கு முன்னாடியே வந்துச்சு, லைட்டாக டேமேஜ் இருக்குது. ஓகே, நல்லா பேக் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். இந்த பாக்ஸ் வந்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம், ஒன்றுமே இல்லை. ஓகே, இது ரிமூவ் பண்ணிடலாம்.
இதுதான் அந்த மெம்பரேன் கீபோர்டு. ஆக்சுவலாக மெக்கானிக்கல் டெக்ஸ்சர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கல் கீபோர்டில் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கீ ஸ்ட்ரோக்ஸோட சவுண்ட் வந்து பார்த்துடலாம். மெக்கானிக்கல் கீபோர்டு மாதிரி இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். கீ ஸ்ட்ரோக்கு இந்த கீ ஸ்ட்ரோக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக இந்த மெக்கானிக்கல் கீபோர்டில் என்ன சவுண்டு வருமோ, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டைப்ரைட்டரில் எப்படி என்ன சவுண்டு வருமோ அதுக்கு ஈக்குவலான சவுண்டு வந்து வருது. மெக்கானிக்கல் கீபோர்ட்லாம் அதே மாதிரி சவுண்டு தான் வரும். ஓகே, இது ரெண்டுமே மெம்பரேன் கீபோர்டு தான். அது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நார்மல் ரெண்டுமே மெம்பரேன் கீபோர்டு தான். இது வந்து 150 ருபீஸ், இது வந்து 900 ருபீஸ். இதில் வந்து எதுவுமே இல்லை, எந்த ஃபங்க்ஷனும் இல்லை, நார்மல் மெம்பரேன் கீபோர்டு. இதோட சவுண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதோட சவுண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுவும் மெம்பரேன் கீபோர்டு தான், ஆனால் மெக்கானிக்கல் கீபோர்டுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு நல்ல ஃபங்க்ஷனாக தரும். ரெண்டுத்துக்கும் சவுண்ட் வித்தியாசம் இருக்குது. அண்ட் இது பார்த்திங்கன்னா அலுமினியம் பாடி. இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், இதுதான் அலுமினியம் பாடி. கீழே வந்து ஹார்ட் பிளாஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹார்ட் பிளாஸ்டிக், இது வந்து அலுமினியம் பாடி. அண்ட் இது பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டிங் கீஸ். நான் வந்து அந்த பாக்ஸ் வெளியில் போட பார்த்துருப்பீங்க, ஃப்ளோட்டிங் கீஸ்னு. இது வந்து அந்த ஃப்ளோட்டிங் கீஸ். அண்டு இது வந்து லாங் ஒயர் ஒரு 2 மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். யூஎஸ்பி, இது யூஎஸ்பி 2.0. இங்கே பார்த்திங்கன்னா தெரியும். ஓகே, இது பேக் சைடு பார்த்துடலாம். ஓகே, பேக் சைடு பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இது கொடுத்துருக்காங்க. ஹைட்டாக வச்சு டைப் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கீழே பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த க்ரிப்பாக இருக்கணும், அதனால் இது வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்படியே எடுத்து வச்சிடலாம். இது ரிஸ்ட்டு சப்போர்ட்டுக்காக இது வந்து கீழே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ரெஸ்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம், பார்க்கலாம். ஓகே கேஸ், நான் வந்து இது கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் எரியுது பேக் லைட்டில். அண்ட் இது வந்து 3 கலரில் சேஞ்ச் பண்ணலாம். இந்த மேலே இருக்கிற ஸ்க்ரீன் லாக் எடுத்திங்கன்னா வந்துட்டு 3 கலரில் மாறும். செகண்ட் கலர் அண்ட் தேர்ட் கலர். அண்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் கீ வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு பேஜ் அப் அண்ட் பேஜ் டவுன் பண்ணிங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு பிரைட்னஸ் வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகுது வந்து ஆகும். நான் பேஜ் டவுன் தரேன், லைட்டாக வந்து டிம் ஆகுது பார்த்தீங்களா, இன்னும் டிம் ஆகுது. இப்போ வந்து ஆஃப் ஆச்சு. அண்ட் இதே பேஜ் அப்பு பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் லெவல், செகண்ட் லெவல் அண்ட் தேர்ட் லெவல். அண்டு இந்த ஸ்க்ரீன் லாக் வந்து மாற்றினீங்கன்னா அது பழையபடி வேறு கலர், உங்களுக்கு தேவையான கலர் வரும். அண்டு ஃபங்க்ஷன் ப்ளஸ் ஸ்க்ரீன் லாக் வந்து அழுத்தினீங்கன்னா வந்துட்டு ப்ரீத்திங் மோடு வந்து ஆன் ஆகிடும். இதை பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ப்ரீத்திங் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வருது. அண்ட் இந்த ரைட் சைடு பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் விண்டோஸ் லாக் வந்துட்டு ஆன் பண்ணியிருக்கேன். விண்டோஸ் வந்து ஒர்க் ஆகாது. என்ன தான் நீங்கள் வந்துட்டு கேம் விளாடும்போது உங்களுக்கு யூஸ் ஆகும். தப்பி தவறி நீங்கள் வந்துட்டு விண்டோஸ் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா கேம் வந்து மினிமைஸ் ஆகிடும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த விண்டோஸு லாக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரைட் சைடு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்பர் லாக் அண்டு கேப்ஸ் லாக். ஓவர் பிரைட்னஸாக இருக்குது. நான் உங்களுக்கு வந்துட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு இதில் காட்டுறதுனால உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரில. நான் வெளிச்சத்தில் காட்டினா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 900 ருபீஸ் வருது. அண்ட் இதோட உங்களுக்கு நல்ல கீபோர்டு வேணும், இதே ரெட் கியரில் வேணும்னா MK888 வாங்கலாம் ரெட் கியரில், இல்லை காஸ்மிக் பைட் வாங்கலாம். அண்டு ரெண்டுமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக வரும், 1200 மேலே வரும். 1000 ருபீஸ் பட்ஜெட்டுக்குள்ளே வேணும்னா வந்துட்டு இதுதான் வாங்கணும். 900 ருபீஸ் வருது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து 1000 ருபீஸ் வருது. நான் வந்து அமேசான் ஃபெஸ்டிவல் செல்லில் வாங்கினேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, signing off, Vipin Kumar. Goodbye.